Hi friends, நீங்கள் எல்லாம் உங்கள் பெட்டை கேர் எடுத்துகிட்டு ஃபீட் பண்ணிவிட்டு அதோட ப்ராக்ரஸ் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க நம்பி இன்னி டாப்பிக்குள்ளே போகலாம். இது இங்கே கேட்ட மாரி இருக்குல்ல? ஆமாம், இது வந்து நம்ம சேனலோட ஓல்டு இன்ட்ரோ தான். இது ஓகேவா? இல்லைனா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பாண்டிச்சேரி பெட் லவர்ஸ். இது ஓகேவா? எது ஓகேன்னு கீழே சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, ஏவேரி ரூம் டூர் தான். இது வந்து ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட ஏவேரி ரூம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் கீழே ரிப்ளை பண்ணிவிடுவேன். இதுமாரி என்கிட்ட அவ்வளோ பேர்ட்ஸ் கலெக்ஷன்லாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அப்போயுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரூம் டூர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபின்ச்சஸ் ரூம் டூர் மட்டும் காட்டுறேன். அதுக்கப்புறமா மற்ற பேர்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் வெறும் ஃபின்ச்சஸ் ரூம் டூர் மட்டும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம 25,000 ரீச் பண்ணியிருக்கோம். அது ஒரு பெரிய மைல் ஸ்டோனு. ஸ்டாப். எல்லோரும் 1 lakh 5 lakh 1 million போயிட்டு இருக்காங்க. உனக்கு 25,000 பெரிய மைல் ஸ்டோனா? இதெல்லாம் உனக்கே நியாயமாக இருக்கா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் கெயின் பண்ண முடியுமா உன்னால்? இல்லை, எப்பவும் போல் கிளம்பு. ஃப்ரெண்ட்ஸ், 25,000ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய நம்பரு. நாங்கள் வந்து இந்த சேனலை ஒரு ஹாபியாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். நம்மக்கிட்ட இருக்க நாலேஜை ஷேர் பண்ணோன்னு சொல்லிட்டு இவ்வளோ சப்போர்ட் வரும்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கல. உங்களோட சப்போர்ட்டால் நான் வீக்லி வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். இனிமேலும் அப்கமிங் வீக்கில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் தேங்க்ஸ் சொன்னால் அது கண்டிப்பாக மிகையாகாது. அதுக்கு பதிலாக நான் உங்களுக்காக ஒரு 3 ஆல்டர்னேட்டிவ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னென்னு இப்போ பார்ப்போமா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து கிவ் அவே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வந்து கிவ்அவே தரப்போகிறோம். அதுக்கான ப்ரொசீஜரு, அப்புறம் என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணோம், அது எல்லாமே அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு வரும். செகண்ட் வந்து ஃபார்ம் விசிட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன், எனக்கு கூடமே பிடிக்கும். ஸோ நிறைய பேர் வந்து எங்கள் ஃபார்மை வந்து வீடியோ எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபார்ம் விசிட்டும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தேர்டு வந்து இது என்னோடய ஃபேவரெட். ஏன்னா கப்பி ஃபிஷ் லவர்ஸ் வந்து நிறைய பேர் நம்ம சேனலில் இருக்கீங்க. அதனால் ஃபிஷ் பற்றி இனிமேல் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபிஷ் பற்றி கற்றுட்டு வரேன். ஏன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சால் தான் நம்ம சொல்ல முடியும் இல்லையா? அதனால் கப்பியை பற்றி, அதாவது கப்பின்றதோட எல்லா ஃபிஷ்ஷை பற்றியும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டடி பண்ணிட்டு வரேன். அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நான் சீரியஸ் மாரியே போடுறேன். எபிசோட் 1 எபிசோட் 2 அதுமாரி போடுறேன். ஸோ இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பேக் டு த டாபிக். ஏவேரி ரூம் டூர், அதாவது ஃபின்ச்சஸ் ரூம் டூர். இதை வந்து நான் 2 பிரிச்சிருக்கேன். இன்டோரில் ஒன்று வச்சுருக்கேன், அவுட்டோரில் ஒன்று வச்சுருக்கேன். இன்டோரில் ஒரு இண்டிவிஜுவல் செட்டப்பு, அவுட்டோரில் ஒரு இண்டிவிஜுவல் செட்டப்பு. அதுக்கப்புறம் 2 காலனிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெளியில் இருக்கிற ஜீப்ரா ஃபின்ச்சஸோட இண்டிவிஜுவல் செட்டப் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் உள்ளே இருக்க நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய டாப்பிக்கில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோடய அவுட்டோர் செட்டப்பு. லெஃப்ட் சைடில் வந்து 5 பார்ட்டிஷன், ரைட் சைடில் வந்து 5 பார்ட்டிஷன். இதில் எல்லாமே நார்மல் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தான் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மேலே கார்டில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த கேஜோட ஃபுல் டீட்டெயில்ஸு அந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு பேராக நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒயிட்டு. இது எல்லாத்தையுமே காலனியில் இருந்ததுன்னா நான் தனித்தனியாக ப்ரீடிங் ரிசல்ட் வரதுனால நான் தனித்தனியாக ப்ரீட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் எக்ஸ்லாம் வச்சு ஹேட்ச் ஆச்சு. ஸோ இதோட அப்டேட் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டுருப்பேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். செகண்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ளோரிடா ஃபேன்சி ஃபின்ச். இதோட அன்பாக்சிங்கை நம்ம போட்டிருக்கோம். ஆனால் நான் வந்து ப்ரீடிங் செட்டப் போடலை. ஏன்னா இது வந்து ரொம்ப ஏஜ் கம்மியாக இருக்குது, ஒரு 4 months தான் இருக்கும். ஸோ அதனால் 6 month ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் பிரித்து விடலான்னு இருக்கேன். ஸோ நம்ம வாங்கின 5மே இதில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் இது மேல் வந்து பெய்டு, ஃபீமேல் வந்து நார்மலு. இது வந்து எல்லாமே பெரிய பேர் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே அடல்ட் ஸ்டேஜ் பேர். ஏன்னா லெக்ரிங்லாம் போட்டுருக்கோம், நீங்களே பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரீட் ஆகிடும். இப்போதைக்கு நான் ப்ரீடிங் எல்லாமே ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்டிங் மெட்டீரியல்லாம் ப்ரொவைட் பண்ணல. பிகாஸ் இந்த சீசனில் வந்து எப்படியும் சிக்ஸ் வந்ததுன்னா இந்த குளிர் தாங்காமல் கண்டிப்பாக சாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நெக்ஸ்டிங் மெட்டீரியல்லாம் ப்ரொவைட் பண்ணாமல் அப்படியே நான் ப்ரீடிங்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது வந்து மேல் வந்து பெய்டு, ஃபீமேல் வந்து நார்மல். ஸோ இதுவுமே எல்லாமே ப்ரீடிங் ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ எதுவுமே நம்ம பண்ணக்கூடாதுன்னு விட்டுட்டோம். தென் இது வந்து ஜாவா வந்து ஹேண்ட்ஃபீடிங் சிக் எடுத்துருந்தோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது கூடவே நான் வந்து ஒரு ஃபான் ஜாவும் விட்டுட்டேன். ஸோ லைனேஜ் மெயின்டைன் ஆகணும்னு சொல்லிவிட்டு நான் ஃபான் ஜாவை விட்டுட்டேன். ஒன்றும் இது ப்ரீட் ஆக ஸ்டார்ட் ஆகலை, பார்ப்போம் எப்போ ப்ரீட் ஆகுதுன்னு. ஆனால் இந்த சீசனில் வந்து நான் ப்ரீடிங் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா சிக்ஸ் வந்தாலுமே இந்த சீசனுக்கு அது ஒத்துக்காது. ஸோ கொஞ்சம் ப்ரீடிங்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் இது வந்து என்னோட இன்டோர் கேஜ் செட்டப்பு. இதில் வந்து மொத்தம் 16 கேஜஸ் இருக்கும். 16 கேஜஸ் இருக்கும். அதில் வந்து ஒன்று மட்டும் நான் ப்ரீடிங் போடலை. அது வந்து என்னால் ஆக்சஸ் பண்ண முடியாமல் இருக்கிற காரணத்தால் அதில் மட்டும் நான் பேர்டு எதுவுமே விடலை. ஸோ டோட்டலி 15 கேஜஸ் இதில் இருக்கும். ஸோ இதில் என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது, என்னென்ன மியூட்டேஷன்ஸ்லாம் இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பேர் பிளாக் சிக் வந்து மேலுமே பிளாக் சிக், ஃபீமேலுமே பிளாக் சிக். ஸோ பார்க்குறதுக்கே செம அழகாக இருக்கும். இதெல்லாம் நான் கொஞ்சமாக எல்லாருக்கிட்டையும் வாங்கி கலெக்ஷன் போட்டது. அந்த கலெக்ஷன் எல்லாத்தையுமே தான் நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இது வந்து பிளாக் சிக் கிரெஸ்டட். தலையில் பார்த்தீங்கன்னா அந்த கிரெஸ்ட் மாரி இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டுமே கிரெஸ்டட் இருக்கனால இதுக்கு வரப்போகிற சிக்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கிரெஸ்டடாக தான் வரும். ஸோ ரெண்டுமே கிரெஸ்டட் நான் போட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட் 2B வந்து என்னோடய ஃபேவரட் பேரு. 2Bயை வந்து நம்ம 3 டைப்ஸாக பிரிக்கலாம். அதை பற்றி நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற 2B வந்து பிளாக் பிரெஸ்டடு ப்ளஸ் பிளாக் ஃபேஸு, அதை தான் நம்ம 2Bன்னு சொல்கிறோம். இதுலேயே 3 டைப்ஸ் இருக்குது. நான் அப்கமிங் வீடியோவில் அதை நான் உங்களுக்கு போட்டுடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்க்குறதுக்கு நார்மல் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் மாரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு ஸ்ப்ளிட்டுக்கு இறங்குது. ஸ்ப்ளிட்டுனா அதாவது எதனா ஒரு பியூர் மியூட்டேஷன்ஸ் இருந்ததுன்னா அதுலேருந்து எதனா நார்மல் ஜீப்ரா ஃபின்ச்சஸாக இறங்கிடும். ஸோ அந்த ஜீப்ரா ஃபின்ச்லேருந்து நம்மளுக்கு வேறு எதனா மியூட்டேஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஸ்ப்ளிட்டோட மீனிங்கு. ஸோ நம்ம கேட் செட்டப்பில் ஒரு 2-3 இல்லை, ஒரு 4 ஸ்ப்ளிட்டு நான் வச்சுருப்பேன். இதுவுமே அதேமாரி ஒரு ஸ்ப்ளிட்டு தான். இந்த பேர் வந்து மேல் வந்து ஆரஞ்சு பிரெஸ்டடு, ஃபீமேல் வந்து ஃப்ளோரிடா ஃபேன்சி ஃபின்ச். இது வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், சைஸ் பெருசாக இருக்கும். ஸோ ஜம்போவிலே இது ரெண்டுமே இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் ப்ரீட் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுக்கு வர சைஸும் ஜம்போவாக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம பேர் பார்க்க போகிறது வந்து இதுவுமே ஸ்ப்ளிட்டுக்கு இறங்குது. ஆனால் இதோட சைஸை மட்டும் பாருங்கள், ஜம்போ சைஸில் இருக்கும். இதுலேருந்து நிறையா ப்ரீடிங் நான் எடுத்துருக்கேன். ஸோ நல்ல ரிசல்ட்டு தான் இந்த பேர் எனக்கு கொடுத்துட்டு இருக்குது. அது நீங்கள் பார்க்குறப்ப தெரியும், டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சைஸ்லேயும் தெரியும், அதோட ஃபேஸ் அந்த சீக்லேயும் தெரியும் நல்ல டிஃப்ரென்ஸு. இந்த பேர் வந்து இன்னொரு ஸ்விட்டு. நீங்கள் ஸ்விட்டு வந்து எப்படி கண்டுபிடிக்கலான்னா அதை பார்த்தாலே உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். கன்னத்தில் அந்த சீக்கை பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைஸ் வந்து கொஞ்சம் ஜம்போ சைஸ் வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்து ப்ரீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து டிஃப்ரெண்ட்டான மியூட்டேஷன்ஸ் வரும். சைஸுமே கொஞ்சம் அதிகமாக வரும். இதுதான் ஸ்விட்டு ப்ரீட் பண்ணதுக்கான அட்வான்டேஜஸ். இந்த பேர் வந்து ஜம்போ சைஸு. ஃபீமேல் வந்து ஆரஞ்சு பிரெஸ்டோட ஃபீமேலு. அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி மேல் வந்து என்கிட்ட இறந்துருச்சு. ஸோ ஜம்போ சைஸ் மேலே வந்து இது கூட சேர்த்து ப்ரீடிங் போட்டுட்டேன். இதுவும் ப்ரீடிங் ரிசல்ட் நல்லா தான் வரும். அதோட கண்ணை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபீமேலோட கண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது வந்து ஃப்ளோரிடா ஃபேன்சி ஃபின்ச் பேர். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஜம்போ சைஸ் ஃப்ளோரிடா ஃபேன்சி ஃபின்ச் காட்டியிருப்பேன். அதுக்கு இறங்குனது தான் இந்த பேர்ட்ஸ் எல்லாமே. அந்த மேல் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லைன்னு தெரியல, ஸ்கேலி மைட்ஸ் ப்ராப்ளம்காக ட்ரீட்மெண்ட் பண்ணேன். இப்போ பாருங்கள் நல்லாவே க்யூர் ஆயிடுச்சு. இந்த பேருமே ஸ்ப்ளிட்டு பேரு தான். இந்த பேர்கிட்டேருந்து நான் நிறைய கிளச்சஸ் எடுத்துருக்கேன். இப்போ வந்து நான் வாண்டடாக தான் ப்ரீடிங் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த சீசனில் கண்டிப்பாக சிக்ஸ் எல்லாமே அடி வாங்கும். ஸோ இது வந்து நல்ல ப்ரீடிங் பேர் தான். இந்த வெயில் சீசன் வந்த உடனே கண்டிப்பாக நான் ப்ரீடிங் அகைன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட்டு பேர் பிளாக் சிக். இந்த பிளாக் சிக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்கும் கலரு, பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இதுவும் வர ரிசல்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அது கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் ஆரஞ்சு பிரெஸ்டட். இது வந்து ஜம்போ சைஸை கொஞ்சம் பாருங்கள். இது வந்து நம்ம மியூட்டேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமான ரிசல்ட்லாம் எதிர்பார்க்க முடியாது. நார்மல் ஜீப்ரா ஃபின்ச்சஸ் வந்து ஒரு 4 to 5 சிக்ஸ் எப்போவுமே காப்பாற்றும். ஆனால் இந்த மியூட்டேஷன் பேர்ட் தான் அதுமாரி கிடையவே கிடையாது. ஒரு கிளச்சில் வந்து நீங்கள் 2 இல்லை 3 சிக் காப்பாற்றுறதே ரொம்ப அதிகம். இதுவுமே இன்னொரு ஸ்ப்ளிட்டோட பேர் தான். இந்த ஸ்ப்ளிட்டு பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்லாவே ப்ரீடிங் ரிசல்ட் தந்துட்டு இருக்குது. முன்னாடி பார்த்த ஸ்ப்ளிட்டுமே சரி 3 to 4 சிக்ஸ் வரும். இதுவுமே 3 to 4 சிக்ஸ் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இண்டிவிஜுவல் செட்டப் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம காலனிக்கு வரும். 2 காலனியை நான் வச்சுருக்கேன். காலனியை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், பேர்டு பிஹேவியர். ஒரு பேர்டுக்கும் ஒரு பிஹேவியர் இருக்கும். சில பேர்ட்ஸ் வந்து இண்டிவிஜுவலில் மட்டும்தான் ப்ரீட் ஆகும், சில பேர்ட்ஸ் வந்து காலனியில் ப்ரீட் ஆகும். ஸோ எந்தெந்த பேர்ட்ஸ்லாம் எதுக்கு செட் ஆகுதோ அதை வந்து நான் மாற்றி விட்டுருவேன். ஸோ செகண்ட் வந்து வரப்போகிற சிக்ஸ் எல்லாமே நான் பிரிச்சுட்டு இந்த காலனியில் தான் விடுவேன். ஸோ ஒரு 6 months கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இண்டிவிஜுவல் செட்டப்பில் போட்டு ப்ரீடிங் பண்ணிவிடுவேன். ஸோ இதில் வந்து ஒரு 5 இல்லை 6 பேர் வரைக்கும் இருக்கும். இது எல்லாமே நம்மக்கிட்ட இறங்கின சிக்ஸு தான். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு காலனியோட அப்டேட்டு தான். நம்ம இப்போ செகண்ட் காலனி அப்டேட் பார்ப்போம். இது வந்து நம்மளோட செகண்ட் காலனி.
இந்த காலனியை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஏன்னா இதுலேருந்து நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து இதில் பாப்புலேஷன் வந்து கம்மியாக தான் இருக்கும். மற்ற காலனிக்கும் இந்த காலனிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் இதில் வந்து பெங்காலிஸ் ஃபின்ச்சஸ் இருக்கும். பெங்காலிஸ் ஃபின்ச்சஸே ஒரு 3 பேர்ஸ் இருக்கும். ஸோ இதுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரீடிங் ரிசல்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கும். ஸோ இதுதான் என்னோட 2 காலனி செட்டப். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட இந்த டாப்பிக்கை நான் போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங். ஹாப்பி ப்ரீடிங்.